வெல்கம் டு எஸ்ஓமிஸ் சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா அவியல் பார்க்க போகிறோம். கொத்தவரங்காயை வச்சு நம்ம அவியல் பார்க்க போகிறோம். கொத்தவரங்காய் மட்டும் போட்டு அவியல் செய்யலாம். ஏதாவது ஒரு காய் மட்டும் போட்டு அவியல் செய்யலாம். நான் கொத்தவரங்காய் மட்டும் போட்டு இன்றைக்கி அவியல் செய்யலான்னு இருந்தேன். எல்லா காயிலையும் ஒரு காய் மிச்சம் இருந்ததுனால நான் ஒரு 2-3 காய் சேர்த்து போட்டிருக்கேன். கொத்தவரங்காய் நிறைய எடுத்திருக்கேன். 2 கேரட் இருந்தது, 2-3 பீன்ஸ் இருந்தது, கொஞ்சம் சௌச்சௌ, ஒரு கத்திரிக்காய், ஒரு உருளைக்கிழங்கு. இந்த காயெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக இருந்ததுனால சேர்த்து போட்டுட்டேன். எல்லா காயும் சேர்ந்து செஞ்சால் அதுக்கு கூட்டு அவியல்னு பேர். தனியாக ஒரு காய் மட்டும் செய்யலாம். இப்போ கொத்தவரங்காய் அதிகமாக நான் போட்டிருக்கேன். நீ வாங்க நீ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த காய் எல்லாத்தையும் நம்ம பாத்திரத்தில் போட்டு வேக வச்சா லேட் ஆகும். அதனால் நான் குக்கரில் 1/2 டம்ளர் தண்ணி ஊற்றி ஒரே ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். ஒரு 1/2 டம்ளர் அளவு தண்ணி ஊற்றினா போதும். ஒரே ஒரு விசில், சின்ன குக்கரில் தான் வச்சுருக்கேன். விசில் விட்டு அப்போவே நீக்கிடணும். இப்போ ஒரு விசில் விட்டு வந்துடலாங்க. நம்ம 1/2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறதுனால உப்பு ஒரே பக்கமாக படிஞ்சிருங்க. அதனால் நல்லா குலுக்கி விட்டு அதுக்கப்புறம் நம்ம அடுப்பில் வைக்கணும். நான் குலுக்கி விட்டு வச்சுருக்கேன். இது ஒரு விசில் வரட்டும். அதுக்குள்ளே இன்றைக்கான டிப்ஸ் என்னென்னு பார்த்துட்டு வந்துடலாங்க. இன்றைக்கி உங்களுக்கான டிப்ஸ் என்னென்னு பார்த்துடலாங்க. முகத்தில் கரும் புள்ளிகள்லாம் இருக்குது, முகம் பளிச்சுன்னு இல்லை அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு தான் இந்த டிப்ஸு. நம்ம பியூட்டி பார்லர் போய் ஃபேஸை ப்ளீச் பண்ணுனா என்ன ரிசல்ட் கிடைக்குமோ வீட்டிலையே நம்ம ஃபேஸை ப்ளீச் பண்ண போகிறோம். அதுவும் எந்த சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல். அதுக்கு தான் நான் உருளைக்கிழங்கும் பச்சரிசி மாவும் எடுத்து வச்சுருக்கேன். இந்த உருளைக்கிழங்கை நல்லா துருவிக்கங்க. துருவி அதை பிழிஞ்சு சாறு எடுத்துக்கோங்க. அந்த சாறில் அரிசி மாவை கலந்து ஃபேஸில் பேக் போடுங்க. கழுத்தும் சேர்த்து போடணும். நீங்கள் எந்த பேக் போட்டாலும் கழுத்துக்கும் முகத்துக்கும் சேர்ந்து தான் போடணும். இல்லைன்னா முகம் ஒரு கலரில் இருக்கும், கழுத்து ஒரு கலரில் இருக்கும். அதனால் எப்போவுமே எந்த ஃபேஸ் பேக் போட்டாலும் கழுத்துக்கும் சேர்ந்து போடுங்க. ஒரு 10 நிமிஷம் கழித்து கொஞ்சம் தண்ணியை தொட்டு ஜென்டிலாக மசாஜ் பண்ணி அதுக்கப்புறம் ஃபேஸ் வாஷ் பண்ணிவிடுங்க. முகம் பார்த்திங்கன்னா பளிச்சுன்னு இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு உபயோகமானதாக இருக்கும். சரி வாங்க அடுத்தது. காய் ஒரு விசில் வர்றக்குள்ளே நாம் தேங்காய் அரைச்சிட்டு வந்துடலாங்க. ஒரு மூடி தேங்காய் துருகி வச்சுருக்கேன். அது கூட குட்டி குட்டியாக பச்சை மிளகா, ஒரு 6 பச்சை மிளகா. இதுதான் காரங்க, வேறு எந்த காரமும் கிடையாது. அதனால் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா போட்டுக்குங்க. நான் 6 பச்சை மிளகா போட்டிருக்கேன். 1 ஸ்பூன் சீரகம். இப்போ இதை 3ஐயும் நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாதுங்க, கொஞ்சம் குறப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ ஒரு விசில் வந்துருச்சுங்க. இப்போ நம்ம சரியான பக்குவத்தில் காய் வேகணும் அப்படின்னா எடுத்து விட்டுடலாம். ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாங்க. பாருங்கள், காயெல்லாம் சரியான பக்குவத்தில் வெந்திருக்குது. இந்த காயை ஒரு மண் சட்டிக்கு மாற்றிக்கலாம். இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, தேங்காய் பச்சை மிளகா விழுது, அதை சேர்த்துக்கலாம். ஏற்கனவே காய்க்கு உப்பு போட்டோம். இப்போ கொஞ்சமாக போட்டால் போதும், செக் பண்ணி பார்த்து போட்டுக்கோங்க. இதை கலந்துக்கலாம். தண்ணி நிறையா ஊற்ற வேண்டாங்க. பாருங்கள், கொஞ்சமாக இருக்குது, இது போதும். ஒரு கொதி வரட்டு, மூடி வச்சுக்கலாம். ஒரு கொதி வந்துருச்சு, ஓப்பன் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், பச்சை வாசனை போயிடுச்சு. தயிர் ஊற்றி செய்வாங்க, நான் தயிர் ஊற்றலை. ஒரு மூடி தேங்காயை பால் புழிஞ்சு வச்சுருக்கேங்க. அந்த பால் தான் ஊற்ற போகிறேன். இப்படி செஞ்சு பாருங்களேன், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த அவியல் வித்தியாசமான சுவையில் இருக்கும். இந்த தேங்காய் பாலை இதோட ஊற்றிக்கலாங்க. இது லேசாக ஒரு கொதி வந்தால் போதுங்க. ஒரு கொதி வந்துருச்சுங்க. ரொம்ப நேரம் கொதிக்க விட வேண்டாம். இதில் மேலே 1 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை. அவ்வளோதாங்க, அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். சூப்பரான கொத்தவரங்காய் தேங்காய் பால் அவியல் தயாராகிடுச்சுங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். எப்போவுமே ஒரே மாதிரி வைக்கிறதுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இது மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். பாருங்கள், நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. ஆனாலும் மண் பாத்திரம்னால அது கொதிச்சுட்டே இருக்குது. சூப்பரான சுவையான ஆரோக்கியமான கொத்தவரங்காய் தேங்காய் பால் அவியல் தயாராகிடுச்சு. நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.